காக்கி சட்டை காய் சட்டை கழட்டி வச்சுட்டு வா, செந்தில் சண்டை போடுவோம் 2 பேரும் சிங்கிளா. நீ எங்க வர சொல்லி வரேன். யார் யார் நான் ராஜேஷ் பேசுறேன், பதறக்குடி ராஜேஷ் பேசுறேன். யாரு யாரு ராஜேஷ் பேசுறேன்யா, ராஜேஷ். எந்த ராஜேஷ்? பந்தலக்குடிப்பா, பந்தலக்குடி. பந்தல்குடியா? ஆமாப்பா. யாரும் தெரியலப்பா. ஏப்பா கொலையும் போட்டு விட்டீங்களாப்பா இந்த மாலாப்பழம் ஆஸ்பத்திரி சந்துக்குள்ள. சரி யாரு? மாலாப்பழம் ஆஸ்பத்திரி சந்துக்குள்ள நான் பண்ணவே இல்ல, கொலையும் போட்டு விட்டீங்களே. ஆமா அவர் பேசுறேன்ப்பா. நான் யாரு தெரியுமா? யாரு? நான் யாரு பேசுறது தெரியாப்பா? செந்தில் தானே? செந்தில் எந்த செந்தில்? எந்த செந்தில்? பெசல் டீம் தானே? நீ எங்க இருக்க படியே? நீ இப்ப எங்க இருக்க? நான் வரேன். இல்ல நான் வரேன் அங்கே வரேன். நீ எங்க இருக்க சொல்லு செந்தில், வரேன் செந்தில். இல்லப்பா நீ எங்க பாருக்க? எனக்கு தெரியுதா உனக்கு? எனக்கு தெரியும் செந்தில், உன்னை தான் தேடிட்டு இருக்கேன். திடீர்னு எதுக்கு கேட்ட பேசுற? இல்ல ஸ்தபா, நீ கையை உடைக்கணும் காலை உடைக்கணும்னு சொன்னேன்ல ஸ்தபா. யார் உன்னேவா? ஆமா ஸ்தபா, நரம்பு அத்தோட பாருங்க சொன்னேன்ல. உன்னை எதுக்கு உன்னை பத்தி பேசவே இல்லை செந்திலானே. தம்பி வந்து எல்லா கேசுமே வாய்தா கைதாக பேரு இல்ல உன்னைய பத்தி செந்திலானே. அந்த கொடுக்கற ரமேஷ் ஜட்டிக்குமார் கேஸ்காரன். கொட்டுக்காரன் ஜட்டிக்குமார் கேஸ்காரனே. ஜட்டிக்குமார் இப்போ ஒரு கொலை பண்ணானே, அவன் கேஸ்காரன் வந்து ரமேஷ்ன்றவன். அவன் சொல்றானே செந்திலனை வந்து அவனை கையை உடைக்க போறாப்லையா, காலை உடைக்க போறாப்லையா பண்றானே. உங்க நம்பர் அவன் தானே கொடுத்தான் செந்திலனை. என்ன முட்டாள் அவன் சொல்றான், நீ எனக்கு பேசுறியா? நீ இல்ல செந்திலனை, அவன் தானே லைன்ல வரான். செந்திலனை நீ எங்க இருக்க போனியே? நீ எங்கனே இருக்க சொல்லுனே வரனே. நீ சொல்லுனே வரனே. தம்பி வரனே. தம்பி நான் வரனே. இரு நான் வரேன். நீ கண்ண எங்க பாருங்க? நீ சொல்லுனே தம்பி வரனே. நீ சொல்லு எங்க இருக்க வர. நீ எங்க இருக்க? யாரும் கடைக்கிட்ட வரையானே. அவன் வந்து அங்க வந்து நீ என்ன நீ காய் சட்டை கழட்டி தனியா வானே. ஒரு ஆம்பளையா வானே, சண்டை போடுவோம்னே. டேய் பைத்தியக்காரா, அவன் ரமேஷ் சொல்றான்னு சொல்லி நீ எனக்கு போன் பண்றியா? அவங்க அறிவு இருக்கா கொஞ்சம்? அண்ணே அவன் மேல சத்தியமா இப்ப அவன் தானே லைன்ல வரான். அவனை நீ கிளீனி அப்ப அவன் ஏன் தம்பிடான்னு சொல்லுனே. டேய் உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு? ஆமாண்ணே, அவன் தானே சொன்னான்டா உன் மேல சத்தியமா. நல்லா வாயில வருது பைத்தியக்காரா. அவன் உன்னை ஏற்றி விடுறா முட்டா கூதி. நீ எனக்கு பேசுற? நீ சரிண்ணே சரிங்கண்ணே செந்திலனே. இல்லடா இல்ல வீர மாதிரி பேசுற நீ. நான் வீரன் தானே. அதான்டா பிபிக்குள்ள காசியை கொண்டுருவேன். இன்னும் 3 நாள்ல கொண்டுருவேன். பிபிக்குள்ள காசியை கொண்டுருவேன். இன்னும் 3 நாள் தானே அவனுக்கு டயம். நான் வீரன் தானே. உன் தம்பி யாருக்கு பயந்து போயிருக்கானே. சொல்லுங்கண்ணே. என்ன நடந்ததே தெரியாம நீ என்கிட்ட பேசுறீங்க. உனக்கு என்ன கணக்கு வச்சது? அண்ணே அந்த பிச்சைக்கார நாய் தானே சொன்னா உன்னை காலை உடைக்க போறாப்லையா, நரம்பு அக்க போறாப்ல செந்தில். அவர் என்னை போன் பண்ணி மிரட்டுறாரு, உன்னை கேக்குறாப்ல. அவர் நம்பர் அவர்கிட்ட பேச சொல்லி உன் நம்பர் கொடுத்தானே. உன் மேல சத்தியமாவே ஏன்னா பைத்தியக்காரா அவன் ஒரு ஆளு. அவன் சொல்றான்னு நீ போன் பண்ணி சொல்றியா? நீ உனக்கு அறிவு இல்ல உனக்கு? சரி செந்தில் மன்னிச்சுக்கண்ணே. சாரி செந்திலனே. உன்னைய லாஸ்டா என்னைக்கு பார்த்தேன்? உங்க அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்தா, உங்க அப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்தப்ப நீ உன்னை பார்த்தேன் உன்னைய. ஆமா செந்திலனே. ஆமாண்ணே முட்டா போல உன்னை பார்த்தேன். 4 வருஷம் ஆச்சு நான் பார்த்து. சரிங்க செந்திலனே. நீ என்ன நீ என்கிட்ட பேசுற? நீ பண்ணி சரி செந்திலனே மன்னிச்சுக்கண்ணே. செந்திலனே மன்னிச்சுக்கண்ணே. முட்டா போய மாதிரி பேசுவேன். என்ன கணக்கு நீ பேசுற? நீ அந்த மாமா கடை தானே சொல்றான் செந்திலனே. உன் கால் நரம்பு அத்து விட போறாப்லையா, உன்னை தான் தேடிட்டு இருக்காப்லையா. உன் நம்பர் என்ன கேக்குறாப்ல தான். அந்த ஆள்கிட்ட பேச அப்படின்றானே கொட்டுக்காரன். அந்த ஜட்டிக்குமார் கடை சேர்ந்து ஊழ கேஸ் சாமியார் கேஸ் எடுத்து சொல்றானே. இல்ல செந்திலனே, அவங்க அண்ணனே அப்படி சொல்றேன் அவன்டா. அவ்வளவு தைரியமா அவனுக்கு? என்னண்ணே ஒருத்தன் சொன்னா உடனே போன் பண்ணி ஒருத்தன் சொன்னா அடுத்த அண்ணே என்னை சுட்டே கொள்ளுங்கண்ணே. நான் பயப்பட மாட்டேனே. நான் உயிரை வெறுத்துட்டேனே. என்னை சுட்டே கொள்ளுங்கண்ணே. நான் வரேனே. என்னை சுட்டு கொள்றீங்களாண்ணே. புல்லட்டுக்கு பதில் சொல்லுங்கண்ணே. சுட்டு கொள்ளுனே. புல்லட்டுக்கு பதில் சொல்லுனே. நான் வரேனே. புல்லட்டுக்கு பதில் சொல்லுனே. நீ சுட்டு போடுற அளவுக்கு நீ பெரிய ஆளு கிடையாதா? நீ அதேதானே நானும் சொல்றேன். நான் அவனை சொல்றேன், நீங்க கோச்சுக்கிறாங்க. காய் சட்டை கழட்டி வச்சா நீங்க எனக்கு ஒரு ஆளே கிடையாது. நான் சொல்றேன் கேள்றேன்.